தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க டிஸ்ப்ளேல பார்க்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வீடியோ எப்படி கிரியேட் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. AlightMotion ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் BeatMark ப்ரீசெட் அண்ட் எக்ஸ்எல் ரெண்டுமே கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ப்ரீசெட் அண்ட் எக்ஸ்எல் இம்போர்ட் பண்ணதில் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காமல் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு BeatMark ப்ரீசெட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே ஆடியோ மட்டும் தான் கொடுத்துருப்போம். நீங்கள் XML ஃபைல் யூஸ் பண்ண ஆடியோ வந்து சப்போர்ட் ஆகாது. ஆடியோ பண்ண கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்கோம். மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ ஆட் பண்ண போறோம். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, மறக்காம நீங்க டவுன்லோட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கீழே பிளேஸ் ஐக்கன் இருக்கும், மேஸ் செலக்ட் பண்ணி செகண்ட் மீடியா இருக்கும், மேஸ் செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ண போல்டர்ல நீங்க அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணா கரெக்டாக வந்து செட் ஆகும். அந்த வீடியோ நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண மேல உள்ள த்ரீ டாட் கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண ஃபுல் ஸ்கிரீன் செட். அதுக்கு நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்துருங்க. வந்துட்டு இது இமேஜ் ஆட் பண்ண போறோம். எப்படி ஆட் பண்ண சொல்றேன். இமேஜ் ஆட் பண்றதுக்கு கரெக்டா நீங்க 1:19 டியூரேஷன் வந்துருங்க. வந்துட்டு கீழே பிளேஸ் ஐக்கனை செலக்ட் பண்ணி செகண்ட் மீடியா இருக்கும், யாரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நீங்கள் யார் இமேஜ் ஆட் பண்ண போகிறோம், இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மேலே உள்ள த்ரீ டோர் கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி கீழே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் அதை செலக்ட் பண்ணி லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ண தேர்ட் ஸ்கேல் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி நெக்ஸ்ட் ஜீரோ ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க போஸ்ட் ஆட் பண்ணி திரும்ப கீழே பிளேஸ் ஐக்கன் செகண்டா மீடியா நெக்ஸ்ட் ஒன்று என்ன இமேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மேலே ஒரு த்ரீ டோர் கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் செலக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ண தேர்ட் ஸ்கேல் ஆப்ஷன் அதை செலக்ட் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா போஸ்ட் ஆட் பண்ணி திரும்ப கீழே பிளஸ் ஐக்கன் செகண்டா மீடியா நெக்ஸ்ட் ஒன்று என்ன இமேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மேலே உள்ள த்ரீ டோட கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா போஸ்ட் ஆட் பண்ணி இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எண்ட் ஒரு இமேஜ் ஆட் பண்ணிட்டு வாங்க. நான் எண்ட் ஒரு இமேஜ் ஆட் பண்ணி ஷோ பண்ணி காட்டுறேன். எண்ட் ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேக் எஃபர்ட் ப்ரீசெட் அண்ட் எக்ஸ்எல் ரெண்டுமே கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இது 3 இமேஜ் இருக்கும். இந்த 3 இமேஜில் ஃபர்ஸ்ட் ஒரு இமேஜ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லேயர் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி காப்பி லேயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேக் வந்துருங்க. பேக் வந்து இப்போ எடிட் பண்ணுறேன். அந்த BeatMark ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக 1:19 டியூரேஷனுக்கு வந்துருங்க. பண்ணிட்டு அப்புறம் ஒரு இமேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்கள். லேயரை செலக்ட் பண்ணுங்கள். லேயரை செலக்ட் பண்ணிட்டு இங்கே பேஜ் ஸ்டைல் லேயர் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த கலர் ஃபில் ஆப்ஷன் டிசேபிள் பண்ணிடுங்க. டிசேபிள் பண்ணி பேஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண கரெக்டாக வந்து செட் ஆகும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இமேஜ் செலக்ட் பண்ணி மேலே த்ரீ செலக்ட் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஃபில் ஸ்கிரீன் செட் ஆகும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்க. லேயர் கிளிக் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஏரியா செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி மேலே த்ரீ கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ண கரெக்டாக மாதிரி செட் ஆயிரும். நான் சொல்ல டூரேஷன் வரையும் பேஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே த்ரீ கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணணும். நான் சொல்ல டூரேஷன் வரையும் இந்த எஃபர்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கரெக்டாக டபுள் புக் மார்க் பண்ணி கொடுத்துருமா லெவல் -02 அதுக்கு முன்னாடி இருக்க எல்லா இமேஜுமே இந்த மாதிரி பேஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே த்ரீ கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண கரெக்டாக வந்து எஃபர்ட் வந்து பேஸ்ட் மறக்காம இந்த பேஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டு மேலே த்ரீ கிளிக் பண்ணி ஃபில் காம்பினேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண கரெக்டாக செட் ஆகும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எஃபர்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்து திரும்ப ஷேக் எஃபர்ட் ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு செகண்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்க. எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்க. த்ரீ டாட் கிளிக் பண்ணுங்க. காப்பி எஃபெக்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண எஃபெக்ட்ஸ் எல்லாமே காப்பி வரும். அதுக்கப்புறம் பேக் வந்துருங்க. பேக் வந்து இப்போ எடிட் பண்ணுற அந்த BeatMark ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா சொல்யூஷனுக்கு வந்து டபுள் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த சொல்யூஷனுக்கு வந்துருங்க. கரெக்டாக லெவல் -03 அந்த சொல்யூஷனுக்கு வந்துருங்க. வந்துட்டு அப்புறம் இங்கேருந்து ஒரு 6 இமேஜ் இருக்கும். அந்த 6 இமேஜ் மட்டும் எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்க. எஃபெக்ட் செலக்ட் பண்ணுங்க. த்ரீ டாட் செலக்ட் பண்ணுங்க. பேஸ்ட் எஃபெக்ட்டை செலக்ட் பண்ணுங்க. 6 இமேஜ் இருக்கும். இந்த 6 இமேஜ் இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காம அந்த டூரேஷன் வந்து 6 இமேஜ் வரைக்கும் இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக டூரேஷனே சொல்லிடுறேன். கரெக்டாக நீங்கள் வந்து 17:20 இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா இமேஜுமே இந்த 6 இமேஜ் இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இருக்க இமேஜ் நம்ம வேற எஃபெக்ட் தான் பேஸ்ட் பண்ண போகிறோம். பேக் வந்துருங்க. பேக் வந்து திரும்ப ஷேக் எஃபெக்ட் ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு தேர்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்க. எஃபெக்ட் செலக்ட் பண்ணுங்க. த்ரீ டாட் கிளிக் பண்ணுங்க. காப்பி எஃபெக்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேக் வந்துருங்க. பேக் வந்து திரும்ப BeatMark ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி லாஸ்ட் வந்துருங்க. கரெக்டாக 17:20 அந்த டியூரேஷனுக்கு வந்துருங்க. வந்துட்டு அப்புறம் இதுல இருந்து இருக்க எல்லா இமேஜுமே இந்த டைப் பண்ண எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த எஃபெக்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. த்ரீ டாட் கிளிக் பண்ணுங்க. பேஸ்ட் எஃபெக்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லா இமேஜுமே இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணுங்க. தேர்ட் டைப் எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மறக்காம தேர்ட் டைப் எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்து திரும்ப ஷேக் எஃபெக்ட் ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி CC பார்டர்ஸ் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண லேயர் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி காப்பி ஃபோல்டர்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண ஃபோல்டருமே காப்பி இருக்கும். அப்புறம் பேக் வந்துருங்க. பேக் வந்து இப்போ எடிட் பண்ணுற அந்த BeatMark ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஸ்டார்டிங் வந்துருங்க.
ஸ்டார்டிங் இந்த லேயர் ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் 4 லேயர்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணிட்டு 4 லேயருமே பேஸ்ட் ஆகும் இப்போ எண்டுக்கு வந்துருங்க எண்டுக்கு திரும்ப இந்த 4 லேயர்ஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணி கீழே ட்ராக் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும் இதான் ட்ராக் பண்ணுற ஆப்ஷன் கரெக்டாக 19:25 எண்டு வரைமே நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க ட்ராக் பண்ணிட்டா கரெக்டாக வந்து செட் ஆகும் அவ்வளோதான் வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எடிட் பண்ணியாச்சு இந்த வீடியோ எப்படி எக்ஸ்போர்ட் பண்ண பார்த்தா மேலே எக்ஸ்போர்ட் ஐக்கான் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணி வீடியோ நேர் ஆப்ஷன் இருக்கும் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட் ரிசோர்ஸ் இருக்கும் போது என்ன சப்போர்ட் ஆகும் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணி ஃப்ரேம் ரேட் இருக்கும் அதை ஃபில் செட் பண்ணிக்கோங்க செட் பண்ணி குவாலிட்டி இருக்கும் அதுவுமே ஃபில் செட் பண்ணிக்கோங்க செட் பண்ணி கீழே எக்ஸ்போர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணி இது ஃபுல்லாக 2 முடிஞ்ச அப்புறம் உங்கள் கேலரி வந்து சேவ் ஆகும் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க